வெல்கம் டு பேங்கர்ஸ் ஜோன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ் டிஐ தான் பார்க்க போகிறோம். த டேபிள் ஷோஸ் த ஸ்பீட் ஆஃப் போட் இன் அப்ஸ்ட்ரீம் அண்ட் டவுன்ஸ்ட்ரீம் ஆன் 5 different days. The speed of boat on stream remains constant on a particular day. ஸோ டேபிள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5 different days கொடுத்துருக்காங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாளுக்கும் டவுன் ஸ்ட்ரீம் அண்ட் அப் ஸ்ட்ரீம் வந்து இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு டவுன் ஸ்ட்ரீமும் அப் ஸ்ட்ரீமும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம ஸ்பீட் ஆஃப் போட் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீட் ஆஃப் ஸ்ட்ரீம் வந்து ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ எப்படி கேட்டாலும் நம்மளால் சால்வ் பண்ண முடியும், ஏன்னா எல்லா டேட்டாவும் இவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் சால்வ் பண்ணலாம். The sum of the stream speed on Monday, Tuesday and Wednesday is what percent of the upstream speed on Friday? ஃப்ரைடேயில் இருக்கக்கூடிய அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு கூட மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, ஸோ இந்த மூணோட ஸ்பீட் ஆஃப் ஸ்ட்ரீமை ஆட் பண்ணி கம்பேர் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வருது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஸோ நான் உங்களுக்கு கீழே வந்து தெளிவாக எழுதிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம சால்வ் பண்ணுவோம். ஸோ ஸ்ட்ரீம் ஸ்பீடு ஓகேவா, என்னென்ன நாளுக்கு மண்டே ப்ளஸ் டியூஸ்டே ப்ளஸ் வெனஸ்டே டிவைடட் பை அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் வந்து பார்த்திங்கன்னா என்ன நாளுக்கு ஃப்ரைடே இன்ட்டு 100%. ஸ்பீட் ஆஃப் ஸ்ட்ரீம் வந்து கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஈக்குவல் டு டவுன் ஸ்ட்ரீம் மைனஸ் அப் ஸ்ட்ரீம் டிவைடட் பை 2. இப்போ நம்ம மண்டேவோட ஸ்ட்ரீம் ஸ்பீட் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? டவுன் ஸ்ட்ரீம் மைனஸ் அப் ஸ்ட்ரீம் எவ்வளவு? 33 மைனஸ் 25 எவ்வளவு? 8 டிவைடட் பை 2. ஸோ கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 4 கிடைக்குது. ஸோ 4 ப்ளஸ் அடுத்து டியூஸ்டே கூட கண்டுபிடிக்கணுமா? 24 மைனஸ் 20 எவ்வளவு? 4 டிவைடட் பை 2 எவ்வளவு? 2 ப்ளஸ் வெனஸ்டே பார்த்தீங்கன்னா 30 மைனஸ் 24 எவ்வளவு? 6 டிவைடட் பை 2 எவ்வளவு? 3. ஸோ 3. அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஆஃப் ஃப்ரைடே எவ்வளவு? 42 இன்ட்டு 100%. ஸோ இதை ஆட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? இதை ஆட் பண்ணால் 9 கிடைக்கும். ஸோ ஓகேவா, 900/42. ஸோ 3ஆல் கேன்சல் பண்ணால் 300 கிடைக்கும். இதை வந்து 3ஆல் கேன்சல் பண்ணும்போது 14 கிடைக்கும். ஸோ எகைன் 2ஆல் கேன்சல் பண்ணால் 150, இங்கே 7 கிடைக்கும். எகைன் இது வந்து 7ஆல் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 2 டைம் ரிமைனிங் 1. ஸோ 10ல் எத்தனை 7 இருக்கும்? ஒரு டைம் தான் இருக்கும். ரிமைனிங் வந்து 3. ஓகேவா, ஒரு பாயிண்ட் வச்சு ஒரு 0 ஆட் பண்ணோம்னா 4 டைம் இருக்கும். ரிமைனிங் 2 ஒரு 0 சேர்த்திக்கலாம். ஸோ எத்தனை டைம் இருக்குது? இதில் 2 டைம் இருக்கும். எகைன் போயிட்டே இருக்கும். ஸோ 21.42%. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகே, கொடுத்துருக்கிற டேட்டாவை நம்ம கரெக்டாக எடுத்து எழுதுனா ஈஸியாக சால்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆன் வெனஸ்டே த போட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் எ பாயிண்ட் கோஸ் அப்ஸ்ட்ரீம் ஃபார் 7.5 hours அண்ட் தென் கோஸ் டவுன் ஸ்ட்ரீம் ஃபார் 5 hours and then stops. How far is it in kilometer from the starting points? ஸோ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இப்போ போட் நிற்கிற இடத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ட்ரா பண்ணுறேன் டயக்ராமில். ஸோ ஏன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது அண்டு வந்து பார்த்திங்கன்னா பின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த போட் வந்து டவுன் ஸ்ட்ரீமில் வந்து 5 hours போகிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது டவுன் ஸ்ட்ரீம் அண்டு இந்த பாயிண்ட் ரீச் ஆன உடனே அப்ஸ்ட்ரீமில் வந்து 7.5 hours வந்து வராங்க. ஸோ நமக்கு என்ன டே கொடுத்துருக்காங்க? வெனஸ்டே. ஸோ வெனஸ்டேயில் டவுன் ஸ்ட்ரீம் வந்து எவ்வளவு? 30. ஓகேவா, 5 × 30 எவ்வளவு? ஸ்பீட் இன்ட்டு டைம் தான் வந்து டோட்டல் டிஸ்டன்ஸ். ஓகேவா, 5 × 30 எவ்வளவு? 150. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு 150 கிலோமீட்டர் ஒரு ட்ராவல் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அப்ஸ்ட்ரீமில் வந்து போகிறாரு. அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் எவ்வளவு? 24. ஸோ இங்கே 7.5 hours. ஸோ 24 × 7.5 எவ்வளவு? 180. ஓகேவா, ஸோ இங்கேருந்து 150 கிலோமீட்டர் ரீச் பண்ணிவிட்டு
எக்ஸ்ட்ரா 30 கிலோமீட்டர் போயிட்டார். ஸோ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் கேட்டிருக்காங்க. எவ்வளோ டிஃப்ரென்ஸு? 30. ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். On Tuesday, the boat covers 96 km in downstream and 176 km in still water. On Thursday, it covers 108 km in upstream and 246 km in still water. What is the difference between the time taken to complete the given journey on Tuesday and Thursday? ஸோ ஒரு ஜேர்னி நடக்குது டியூஸ்டேலையும் தேர்ஸ்டேலையும். ஸோ ரெண்டோட டைம் டிஃப்ரென்ஸ் தான் கேட்குறாங்க. ஸோ டியூஸ்டே டைம் மைனஸ் தேர்ஸ்டே டைம். ஸோ டியூஸ்டேல எப்படி ட்ராவல் பண்ணியிருக்காங்க? 96 கிலோமீட்டர் டவுன் ஸ்ட்ரீம்ங்கிறாங்க. ஸோ 96 டிஸ்டன்ஸ் டிவைடட் பை ஸ்பீடு போட்டால் நமக்கு டைம் கிடச்சிரும். ஸோ டியூஸ்டேல டவுன் ஸ்ட்ரீம் வந்து 96 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிடுறாங்களாமா. அப்போ டியூஸ்டேல வந்து டவுன் ஸ்ட்ரீம் எவ்வளோ? 24. ஸோ 24 ப்ளஸ் 176 கிலோமீட்டர் வந்து போட் ஸ்பீடில் போயிருக்காங்க. ஸோ 176 டிவைடட் பை போட் ஸ்பீடு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? டவுன் ஸ்ட்ரீம் ப்ளஸ் அப் ஸ்ட்ரீம் டிவைடட் பை 2. ஸோ 24 ப்ளஸ் 20 எவ்வளவு? 24 ப்ளஸ் 20 டிவைடட் பை 2. ஸோ 44 டிவைடட் பை 2 போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? 22. ஸோ 22 மைனஸ் தேர்ஸ்டே வந்து எப்படி ட்ராவல் பண்ணியிருக்காங்க? 108 கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம் ஆமாம். ஸோ 108 டிவைடட் பை தேர்ஸ்டேயில் அப்ஸ்ட்ரீம் எது? 36 ப்ளஸ் ரிமைனிங் 246 கிலோமீட்டர் வந்து போட்டோட ஸ்பீடில் போயிருக்காங்க. 246 டிவைடட் பை போட்டோட ஸ்பீட் எப்படி கண்டுபிடிக்கலாம்? 46 ப்ளஸ் 36. 46 ப்ளஸ் 36 டிவைடட் பை 2. ஸோ 7. ஸோ இங்கே 2 வரும், ரிமைனிங் வந்து 1. ஸோ 82 டிவைடட் பை 2. ஸோ கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 41 கிடைக்கும். ஸோ 41. ஸோ இதை கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 4 வரும். இதை கேன்சல் பண்ணால் 8 வரும். 8 ப்ளஸ் 4 எவ்வளவு? 12 மைனஸ் இதை கேன்சல் பண்ணால் 3 டைம் வரும். இதை கேன்சல் பண்ணால் 6 டைம் வரும். 3 ப்ளஸ் 6 எவ்வளோ? 9. 12 மைனஸ் 9 எவ்வளவு? 3. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து டியூஸ்டேக்கும் தேர்ஸ்டேக்கும் அந்த கம்ப்ளீட் ஜேர்னியை ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா 3 hours. ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். ஆன் ஃப்ரைடே 2 boats with equal speeds as given in the data starts simultaneously and travel towards each other. If the distance between the boats at the start was 227 km, what will be the distance between them after 7 hours? ஸோ கொஸ்டினில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2 பாயிண்ட் இருக்குது. ஓகே, நான் வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து ஏன்னு சொல்லிவிட்டோம், ஒரு பாயிண்ட்டை வந்து பின்னு சொல்லிவிட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த பாயிண்டில் வந்து ஒரு போட் இருக்குது, இவங்க இந்த பாயிண்டில் ஒரு போட் இருக்குது, அண்டு இந்த பாயிண்டில் ஒரு போட் இருக்குது. ஓகே, இந்த போட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஸ்ட்ரீம், இந்த போட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் ஸ்ட்ரீம். ஸோ இது ரெண்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 227 கிலோமீட்டர். ஸோ டவுன் ஸ்ட்ரீமில் 7 hours ட்ராவல் பண்ணுறாங்க, அப் ஸ்ட்ரீம்லேயும் 7 hours ட்ராவல் பண்ணுறாங்க. டோட்டல் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? டவுன் ஸ்ட்ரீமில் டைம் இன்ட்டு ஸ்பீடு. ஓகேவா? அப்போ ஃப்ரைடே வந்து டவுன் ஸ்ட்ரீம் எவ்வளவு? 45. 7 இன்ட்டு 45 மல்டிபிள் பண்ணால் நம்ம என்ன கிடைக்கும்? 315. ஓகே, அப்ஸ்ட்ரீமும் 7 hours தான். ஃப்ரைடே அப்ஸ்ட்ரீம் எவ்வளவு? 42. ஸோ 42. ஸோ இதை மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 294 கிடைக்கும். ஸோ அப்ஸ்ட்ரீமில் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்காங்க? 294. ஸோ இப்போ ஏ அண்ட் பின்னு இருக்குது. ஓகே, இதனோட டிஸ்டன்ஸ் வந்து 227 கிலோமீட்டர். ஸோ இங்கே இருக்கிற போட் வந்து 315க்கு வந்து போய் ரீச் ஆயிடுச்சு. இங்கே இருக்கிற போட் வந்து 294க்கு ரீச் ஆயிடுச்சு. ஸோ இந்த போட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஸோ இந்த டிஸ்டன்ஸ் இந்த 227 வந்து 2 டைம் வருதா? அப்போ நம்ம வந்து ஒரு டைம் மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ
315 ப்ளஸ் 294 எவ்வளவு 9609 ஓகேவா மைனஸ் 227 ஏன்னா இதுலேயும் ஒரு 227 வந்துருச்சு இதுலேயும் ஒரு 227 வந்துருச்சு எதையாவது ஒன்று மைனஸ் பண்ணால் தான் இந்த டிஸ்டன்ஸை எடுத்துகிட்டு போய் இந்த இடத்துல ஜாயின் பண்ணால் தான் நமக்கு டோட்டல் இது கிடைக்கும் அப்போ இந்த 227 வந்து நம்ம இதில் இது கூட மைனஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் வந்து 294 மைனஸ் 227 போட்டு மைனஸ் பண்ணிவிட்டு அந்த வேல்யூ எடுத்துகிட்டு போய் நீங்கள் 315 கூட ஆட் பண்ணாலும் 382 தான் வரும் நீங்கள் வந்து மொத்த வேல்யூ ஆட் பண்ணி 227 கூட மைனஸ் பண்ணிங்கனாலும் நமக்கு 382 தான் வரும் ஓகேவா நீங்கள் எப்படி வேணால் போடலாம் இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த 294 அப்படியே வச்சுக்கோங்க இந்த 227 315 கூட மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் இதில் ஒரு 15 இருக்கும் இதில் வந்து என்ன இருக்கும் ஒரு 73 இருக்கும் 8 ஸோ 88 வந்து 294 கூட வந்து ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் 12 18க்கு 1 ஸோ 382 ஸோ ஓகேவா நீங்கள் எப்படி போட்டாலும் ஆன்சர் வரும் ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் இருக்குது நெக்ஸ்ட் கொஸ்டின் இஃப் த போட் ட்ராவல்ஸ் for 5 hours and 6 hours on Monday and Tuesday respectively in still water, what is the total distance covered by it? So Monday and Tuesday வந்து போட்டோட ஸ்பீடில் மண்டே வந்து 5 hours அண்ட் வந்து Tuesday வந்து 6 hours ட்ராவல் பண்ணும்போது எவ்வளோ டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க ஸோ மண்டே ப்ளஸ் டியூஸ்டே டிஸ்டன்ஸ் ஓகேவா ஸோ மண்டே வந்து பார்த்திங்கன்னா 5 hour ட்ராவல் பண்ணுறாங்க ஸோ டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா என்ன ஸ்பீட் இன்ட்டு டைம் ஸோ நமக்கு வந்து டைம் தெரியும் ஸ்பீடு எப்படி கண்டுபிடிக்கலாம் போட்டோட ஸ்பீடு டவுன் ஸ்ட்ரீம் ப்ளஸ் அப் ஸ்ட்ரீம் டிவைடட் பை 2 ஸோ 33 ப்ளஸ் 25 எவ்வளவு 58 டிவைடட் பை 2 எவ்வளவு 29 ஸோ 5 இன்ட்டு 29 ப்ளஸ் டியூஸ்டே வந்து எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுறாங்க 6 hours ட்ராவல் பண்ணுறாங்க ஸோ 6 இன்ட்டு ஸ்பீட் எப்படி கண்டுபிடிக்கலாம் அதே மாதிரி தான் 24 ப்ளஸ் 20 எவ்வளவு 44 டிவைட் பை 2 எவ்வளவு 22 ஸோ 6 இன்ட்டு 22 எவ்வளவு 132 5 இன்ட்டு 29 எவ்வளவு 145 ஸோ நம்ம ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் 772 277 ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர் இந்த செஷன் பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்ச் அவர் வீடியோ